அன்றைக்கி நம்ம வரும்போது கூட இங்கே சரியான இது தண்ணியாக இருந்தது இல்லை. எத்தனை தூரம்ல? கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப நடக்க வேணாம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 5 ரூபா, 2 டிக்கெட். பேக் டு மை சேனல் மிஸ்டர் 39. நானும் உங்கள் அர்ஜுன். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை ஃபால்ஸ் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. வேறு இந்த இடத்த பாருங்கள். சரியான வெயிலுங்க, காலில் சுடுது. செருப்பு வர போடாமல் வந்துட்டேன். சரி கோயில் இருக்குன்ட்டு செருப்பு போடாமல் வந்துட்டேன். சரியான சூடு. இங்கே வேறு பின்னாடி வேறுங்க அப்படியே ஆறு ஒரு இடமெல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இல்லை காஞ்சிவே கிடக்குது. அதான் வேறு லெவலில் இருக்குதுங்க. அந்த இடம் சூப்பராக இருக்குது குளிக்க. கீழே நேரம் இல்லை. இப்போ ரோடு போட்டாங்க. இதில் ரோடா? இப்போ போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்லாம் இருந்தே குளிக்கலாமாப்பா? இந்த மலை கட்டலாமா? வந்துருச்சு. பல்ஸ் வந்துட்டோமா? தர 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 இப்போ பார்த்தீங்கன்னா ஃபால்ஸுக்கு பாதி தூரம் வந்துட்டோம். இதுக்கே வேகுது. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. வாங்க பக்கத்தில் வந்துட்டோம் ஃபால்ஸுக்கு. ஃபால்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டே வச்சுருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஃபால்ஸுக்கு மேலே போயிட்டு வந்திருக்கோம். அது எல்லாத்தோட வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் மேலே ஐகார்டில் தரேன். நீ தானே போல சொன்ன 1 கிலோமீட்டர்னு. போயிட்டு வரவன் இல்லை, உட்காந்துருக்கேன், வந்துடுறேன். செருத்துட்டு வந்திருந்தா கூட தெரிஞ்சுக்காது. பாருங்க, உண்மையாக வேற லெவலில் இருக்குங்க இந்த இடம். இவ்வளோ தூரம் நடந்து வந்து வெயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னது குற்றாலம், கோவை குற்றாலம் போகும்போது இப்படி தான் இருந்துச்சு. பக்கத்தில் வந்துட்டான்னு நினைக்கிறேன். போயிட்டு வந்துட்டோம்னா அதுதான். ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. எப்படி இருக்குன்ட்டு
அதான் சொன்னா இல்லையா நம்ம பஸ்ஸில் தாக்கிட்டு அப்படி போயிட்டு வந்துடுறோம். ஓகே மக்களே, நான் இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அர்ஜுன். நன்றி, வணக்கம், பாய் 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 பாய்.